Hi friends, வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது ஊட்டியின் ஒன் ஆஃப் த பெஸ்ட் அண்ட் கோல்டன் யுனெஸ்கோவால் ரெகக்னைஸ் பண்ண ஒரு ப்ராப்பர்ட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இந்த வீடியோவில் என்னென்ன இருக்குன்னு. ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த நம்ம நீலகிரி மவுண்டன் ரயில்வே பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ட்ரெயினில் எப்படி ட்ராவல் பண்ணணும், இதில் ட்ராவல் பண்ணால் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும், ப்ளஸ் நீங்கள் என்னென்ன சீனரிஸ் பண்ணலாம் பார்க்கலாம், இது எப்படி டிக்கெட் ரிசர்வ் பண்ணுறது, அது நம்ம எப்படி மேக்ஸிமம் இயர்லி ஃபுல்லாகவே இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து சிங்கிள் சர்வீஸ் தான். ஒரு நாளைக்கு மேட்டுப்பாளையம் டு ஊட்டி, ஊட்டி டு மேட்டுப்பாளையம் சிங்கிள் சர்வீஸ் தான். ஸோ எப்போதுமே ட்ரெயின் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ அதில் எப்படி நீங்கள் ஈஸியாக டிக்கெட் ரிசர்வ் பண்ணலாம், அதோட சீக்ரெட் மெத்தட் தான் இப்போ நமக்கு சொல்ல போகிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்படின்னா தான் நீங்கள் அந்த பெனிஃபிட்டை கிடைக்க முடியும். ஸோ இதுதான் அந்த நீலகிரி மவுண்டன் ரயில்வேயோட அழகு, பியூட்டின்னு கூட சொல்லலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா ஊட்டி, நீலகிரி மாவட்டத்தில் ஊட்டி மெயின் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் தான் வந்திருக்கோம். ஸோ இதுக்காக நம்ம காலையில் கிளம்பி இங்கேருந்து ட்ரெயின் டைம் பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் 2 o'clock ஸ்டார்ட் ஆகுது. எவ்ரிடே 2 o'clock ட்ரெயின் டைம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மேட்டுப்பாளையத்துலேருந்து பார்த்திங்கன்னா மார்னிங் சர்வீஸ் 7:10 உங்களுக்கு அங்கேருந்து ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இங்கே ஒரு 11:45 12 o'clock ஊட்டி ரீச் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் ஸோ வண்டியை ரெடி பண்ணி திரும்ப ரிப்பீட் சர்வீஸ் கோயிங் டு மேட்டுப்பாளையம். ஸோ அதில் தான் நம்ம டிக்கெட் ரிசர்வ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்காக நம்ம கிளம்பி ஊட்டிக்கு வந்தாச்சு. இதுதான் நம்ம ரயில்வே ஸ்டேஷன். ரயில்வே ஸ்டேஷனில் அதோட இனாகரேஷன் கொஞ்சம் மாடிஃபிகேஷன், ரெனோவேஷன் நடந்துகிட்ருக்கு. ஸோ கூடிய சீக்கிரம் இனாகரேஷன் எதிர்பார்க்கலாம். சின்ன ரயில்வே ஸ்டேஷன் தான், பட் இப்போ கொஞ்சம் பிரம்மாண்டமாக கட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே வேறு ட்ரெயின் சர்வீஸ் எதுவுமே கிடையாது, இந்த ஒரு ட்ரெயின் சர்வீஸ் மட்டும்தான். இந்த சிங்கிள் சர்வீஸ் போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஸ்டேஷன்லேருந்து குன்னூர் வரைக்கும் ஒரு 6 times ரன்னிங் இருக்குது. அதாவது லோக்கல் ட்ரிப் சொல்லுவாங்க. பஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, லாங் வந்துட்டு திரும்ப லோக்கல் ட்ரிப் படிப்பாங்க. அதே மாதிரி இது வந்து லோக்கல் ட்ரிப் மாதிரி குன்னூர் டு மேட்டுப்பாளையம், குன்னூர் டு ஊட்டி, ஊட்டி டு குன்னூர், இது வந்து ஒரு 6 times ரன்னிங் இருக்குது. ஸோ உங்களுக்கு லாங் டைம் இதுக்கு மேட்டுப்பாளையம் போகிறதுக்கு டிக்கெட் எதுவும் அவைலபிலிட்டி கிடைக்கல அப்படின்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 70 to 80% டிக்கெட் கிடைக்கிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. அதுக்கும் நீங்கள் கொஞ்சம் அட்வான்ஸாக வரணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இருக்கிறது ஊட்டி ரயில்வே ஸ்டேஷன். கிளைமேட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு மலை மேகம், அதே சமயம் நல்ல சில்னஸ் இருக்குது. இப்போ நம்ம டிசம்பர் மந்தில் இருக்கோம். ஸோ அதே சமயம் இந்த ட்ரெயினில் இந்த மாதிரி ஒரு வின்டர் சீசனில் ட்ராவல் பண்ணணுங்கிற ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா அதோட இயற்கையை நம்ம ரசிக்கணும் ஆசைப்பட்டோம் அப்படின்னா வின்டரில் போனால் தான் நல்லாயிருக்கும். பட் வின்டரில் ஒரு பெரிய மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சுதுன்னா இந்த ட்ரெயின் சர்வீஸ் வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஹில் காட்டுக்குள்ளெல்லாம் போகும்போது அவங்களோட இதுக்கு வந்து ட்ராவல் பண்ண முடியாது, ட்ராக் எல்லாமே இடைஞ்சலாக இருக்கும். ஸோ அதனால் கேன்சல் பண்ணிடுவாங்க. ஸோ இன்றைக்கி நமக்கு வந்து கிளைமேட் எதுவுமே பிரச்சனை இல்லை, சில்னஸ் மட்டும்தான், மலை மேகம். ஸோ அதனால் நம்ம கிளம்பி வந்துட்டோம். தக்கல்ல இதுக்காக டிக்கெட் ரிசர்வ் பண்ணி வந்திருக்கோம். நமக்கு கிடச்சது ஃபஸ்ட் கிளாஸ் ட்ரை பண்ணோம், அதுலேயும் விண்டோ சீட் ட்ரை பண்ணோம், கிடைக்கல. பட் அதுக்கு செகண்ட் சான்ஸில் பார்த்தீங்கன்னா செகண்ட் கிளாஸில் விண்டோ சீட் பக்கத்து சீட் தான் கிடச்சிது. ஸோ நமக்கு வந்து அதில் தான் இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். வண்டி வந்துருச்சு, நம்ம அதில் தான் ட்ராவல் பண்ணுறோம், கிளம்பிட்டோம். ஸோ இதோட ட்ராவல் மேப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஊட்டியிலேருந்து கிளம்பி, ஊட்டியிலேருந்து பார்த்திங்கன்னா நார்மல் இன்ஜினில் தான் இது கிளம்பும். அதாவது நம்ம எல்லோருமே நார்மல் கீழே ப்ளைன்ஸில் பார்த்துருக்க அந்த மாதிரி ஒரு இன்ஜின்லேருந்து தான் இது வண்டி கிளம்பும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லவ்டேல்னு ஒரு ஸ்டேஷன் வருது. லவ்டேல் ஜங்ஷன் கூட சொல்லலாம். லவ்டேல் நிறைய படத்துலலாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம போய்ட்டு இருக்குது ஒரு டனலுக்குள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சவுண்டு சூப்பராக இருக்கும். லைட் ஆன் பண்ணிடுவாங்க. அப்போ லைட் ஆன் பண்ண உடனே நமக்கு தெரிஞ்சுக்கலாம் டனலில் ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னு. எல்லாமே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டனல் தான், ஒரு 20 to 30 seconds ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு மலையை குடஞ்சி அந்த காலத்தில் கிட்டத்தட்ட 1854 இந்த ரயில் ட்ராக் ட்ரை பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1899 வரைக்கும் இந்த ஒர்க்கு நடந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் தான் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்காக ஆங்கிலேயர் காலத்தில் இதை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர் ஆட்சி முடிஞ்சு இந்தியன் கவர்மெண்ட் ரூல் எடுத்ததுக்கப்புறம் இந்த ட்ரெயினை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாடிஃபை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. பட் இதோட ஸ்டீம் இன்ஜின் தான் இதோட அழகு கூட. அந்த புகையை வந்து கக்கிக்கிட்டே போகிறதுனால தான் இது இன்றைக்கும் வந்து
ஃபெமிலியராக இருக்கும் கூட ஒரு ரீசன் சொல்லலாம். ஏன்னா நார்மல் ட்ரெயின்லேருந்து இது டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ப்ளஸ் இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா எல்லா ட்ரெயின்லேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இன்ஜின் இருக்கும். இதில் வந்து அப்படி இல்லை, பேக்கில் இன்ஜின் இருக்கும். புஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ட்ரெயின் இன்ஜின் வந்து ஒரு பாக்ஸை வந்து புஷ் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதோட யுனெஸ்கோ ரெகக்னைசேஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2005 தான் இதை வந்து யுனெஸ்கோ வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து வேர்ல்டு ஹெரிட்டேஜ்னு சொல்லிட்டு, அதாவது உலக பாரம்பரிய சின்னம்னு சொல்லிட்டு இதை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம டார்ஜிலிங் ஹிமாலயன் ரயில்வே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து டார்ஜிலிங் அண்ட் ஊட்டியில் மட்டும்தான் இருக்குது. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது நமக்கு வந்து ஒரு ஃபெமிலியரான ஒரு கௌரவமான ஒரு இதை கருதலாம். ஸோ இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சின்ன சின்ன ஸ்டேஷன் வழியாக கிராஸ் பண்ணி வருது. ஃபஸ்ட்டு லவ்டைன் பார்த்திங்க, அதுக்கப்புறம் கேத்திக்கு அப்புறம் அரவங்காடு. இப்போ நம்ம வந்து வெலிங்டன் கிராஸ் பண்ணியிருக்கோம். வெலிங்டனில் தான் பார்த்திங்கன்னா நம்மளோட MRC, அதாவது மெட்ராஸ் ரெஜிமெண்ட் சென்டர். ஸோ அதோட கேம்ப் இருக்குது, ஆர்மி கேம்ப். ஸோ ஒன் ஆஃப் த ஃபெமிலியரான ஒரு ஆர்மி கேம்ப் கூட இதை சொல்லலாம். ஸோ அதை கிராஸ் பண்ணி நம்ம போயிட்டுருக்கோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன வில்லேஜ் தான். இதுக்கப்புறம் நமக்கு வரக்கூடிய ஜங்ஷன் பார்த்திங்கன்னா குன்னூருங்கிறது. இந்த ஸ்டேஷனெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 minutes அவ்வளோதான் ட்ரெயின் நிற்கும். இங்கேயும் இன்றைக்கி நீங்கள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது மட்டும் தான் பார்க்க முடியும், இல்லை ஊட்டிக்கு வந்தால் பார்க்கலாம். பழைய மெத்தடில் ஒரு மூங்கில் வளையம் வந்து பழைய ஸ்டேஷனில் படத்துலலாம் பார்த்துருப்பீங்க. வண்டி வந்தவுடனே டிடிஆர்கிட்ட வந்து அதை ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. அவங்க அதுக்கு பதிலாக ஒரு சின்ன ஒரு இது மாதிரி கொடுப்பாங்க. அது இன்னும் இந்த ரயில்வேயில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. மற்ற எங்கேயுமே இது கிடையாது, எல்லாமே டிஜிட்டல் பண்ணிட்டாங்க. பட் இங்கே இன்னும் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா குன்னூர்லேருந்து தான் டோட்டலாகவே இந்த ட்ரெயின் வந்து ஃபுல்ஃபில் ஆக போகுது. ஏன்னா இது வரைக்கும் நமக்கு வந்து நார்மல் இன்ஜின், அந்த இன்ஜினை சேஞ்ச் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீம் இன்ஜின், அதாவது பழைய மெத்தடு அந்த இன்ஜினை கொண்டு வர போகிறாங்க. அந்த இன்ஜினில் பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து கோலில் ரன் ஆகிருக்கு, அதாவது நிலக்கரி. பட் இப்போ அப்படி இல்லை, ஒரு ஆயில், ஒரு ஃப்ளூயிட் ஆயில்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஆயிலில் ரன் ஆகிட்டுருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 minutes வரைக்கும் உங்களுக்கு வந்து ரன் பண்ணுவாங்க. ட்ரெயின் வந்து ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. பக்கத்துலேயே கடைகள்லாம் இருக்குது. இந்த ட்ரெயினில் நீங்கள் ட்ராவல் பண்ணால் நீங்கள் முக்கியமாக கேரி பண்ண வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் வச்சுக்கோங்க, லஞ்ச் எதுவும் வேணால் வச்சுக்கோங்க, குழந்தைங்களுக்கு தேவையான எல்லாமே கேரி பண்ணிக்கோங்க. இங்கே இன்பிட்வீன் கேப்பில் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து டீப் ஃபாரஸ்ட்டில் நான் ட்ராவல் பண்ண போது அது ஒரு த்ரில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கூட இருக்கலாம். இன்பிட்வீன் கேப்பில் உங்களுக்கு வந்து இது ஸ்நாக்ஸோ வேறு எதுவும் இது வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மறக்காமல் கொண்டு வந்துக்கோங்க. ப்ளஸ் உங்களோட வாட்டர் பாட்டிலும் சரி, ஹாட் வாட்டரும் சரி கண்டிப்பாக வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நல்லது. ஸோ இது வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்தது பார்த்திங்கன்னா அன்ரிசர்வ்ட் ட்ரெயின் டிக்கெட்ஸ். அது கொஞ்சம் கன்ஜெக்ஷனாக இருக்கும், டைட்டாக இருக்கும். நீங்கள் வேறு வழி இல்லை, இதெல்லாம் வந்து பொறுத்துக்கிட்டு தான் ட்ராவல் பண்ண. நார்மல் ட்ரெயின் மாதிரி ஃப்ரீயாக ட்ராவல் பண்ண நினச்சிங்கன்னா இது வந்து கண்டிப்பாக அதில் வந்து நேர் ஆப்போசிட்டாக இருக்கும். இந்த ட்ரெயின் எப்போதுமே பார்த்திங்கன்னா 3 பாக்ஸ் தான். ஒரு பாக்ஸ் ஃபஸ்ட் கிளாஸ், இன்னொரு பாக்ஸ் செகண்ட் சிட்டிங், அடுத்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அன்ரிசர்வ்ட் டிக்கெட். ஸோ ரொம்ப சீட்டர்ஸ் எல்லாம் கம்மி. இதுதான் அந்த ட்ரெயின் இன்ஜின், அதாவது நீராவி இன்ஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தாலே தெரியும், ரொம்ப க்ளோஸ்அப்பில் எடுத்துருக்கோம் நம்ம இன்ஜின் பக்கத்தில். இப்போ அதை கனெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ட்ரெயின் ரன் ஆக போகுது. ப்ளஸ் இந்த ட்ரெயின் இதுலேருந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே மாறப்போகுது. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ட்ராக் வந்து உங்களுக்கு வந்து நார்மல் டபுள் ட்ராக் மாதிரி தான் இருக்கும். இதுலேருந்து ட்ரிபிள் ட்ராக்காக சேஞ்ச் ஆகும். சென்டரில் பார்த்திங்கன்னா ரேக் அண்ட் பினியன். ஸோ அந்த ரேக் அண்ட் பினியன் மெத்தடுங்கிறது நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பர்ச்சக்கரம், அது அந்த மாதிரி ஒரு மெத்தடு. ஸோ அதில் தான் இந்த ட்ரெயின் வந்து இன்னும் ரன் ஆக போகுது. இங்கே குன்னூர்லேருந்து உங்களுக்கு வந்து கீழே போகிற வரைக்கும். ஸோ அந்த ரேக் அண்ட் பினியன் ட்ரிபிள் ட்ராக் மெத்தடு, இந்த இன்ஜின் தான் உங்களுக்கு வந்து இப்போ அதை கனெக்ட் பண்ணுறதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்ஜினும் பாக்ஸையும். ஸோ அது கூப்பேன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக ரயில்வே ஸ்டாஃபும் சரி, RPFும் சரி அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி ரன் ஆகிட்டுருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ரன் பண்ணிகிட்ருக்காங்க. இதோட எக்ஸ்பென்சிவ்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி இதை ரன் பண்ணுறதுக்கு. ஸோ அதையும் மீறி மக்களுக்கு தொடர்ந்து சேவை செய்யணும்னு சொல்லிட்டு தான் கவர்மெண்ட்டும் சரி, அந்த சதர்ன் ரயில்வேயும் சரி கஷ்டப்பட்டு தான் இதை ரன் பண்ணுறாங்க. நிறைய கிளைமேட் இதெல்லாம் வந்து அடாப்ட் பண்ணி தான் இந்த ட்ரெயினை வந்து ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த ட்ரெயினோட ரன்னிங் டைம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 30 kilometers தான் இருக்கும் உங்களுக்கு. பட் இதில் நீங்கள் பஸ்ஸில் ஊட்டி டு மேட்டுப்பாளையம் ட்ராவல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 2 hours ஆகும் வித்தவுட் டிராஃபிக். பட் இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 4.5 hours மேலே ரன்னிங் டைம் இருக்கும். இதோட ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டீப் ஃபாரஸ்ட்டில் ட்ராவல் பண்ணுறதுனால, ப்ளஸ் இது வந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு 16 டனல் ப்ளஸ் 256 பிரிட்ஜஸ், சின்ன சின்ன பிரிட்ஜஸ். இந்த பிரிட்ஜஸ் பார்த்திங்கன்னா ரோட்டில் வரும், பை ஹில்லில் வரும், ரிவரில் வரும், எல்லாமே சின்ன சின்ன பிரிட்ஜஸ். ஸோ டோட்டலாகவே 250 பிரிட்ஜஸ் இதை கிராஸ் பண்ணுறாங்க. பாலங்களை கிராஸ் பண்ணி தான் இந்த ட்ரெயின் வந்து நமக்கு வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு. ஸோ நம்ம இப்போ குன்னூர்லேருந்து கிளம்பிட்டோம். இனிமேல் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சீனரி நம்ம வந்து என்ஜாய் பண்ண போகிறோம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சிட்டிஸ்குள்ளே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும் ஒரு ஃபீலிங். பை ரோடு, அதாவது
பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரலாக ரோடு வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரோடை விட்டு நம்ம டீப் ஃபாரஸ்ட்லாம் ட்ராவல் பண்ண போகிறோம். ஒவ்வொரு பெட்டிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அங்கே நிற்கிறாங்கள ஒரு மேடம், அவங்க வந்து ரயில்வே எம்ப்ளாய். ஸோ இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெட்டிக்கும் ஒரு மேடம் வந்து எஸ்கார்ட் மாதிரி இருக்கிறாங்க. ஏன்னா வெளியில் யாரும் இறங்கிடக்கூடாது ரன்னிங்கில். இதோட ஸ்பீடு வந்து அந்தளவுக்கு கிடையாதுன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து கீழே இறங்கும்போது ஸ்பீடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 28லேருந்து 30 கிலோமீட்டர் ஸ்பீடு தான் வருது. அதே நீங்கள் அப்பில் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9 பாயிண்ட் சம்திங் ஸ்பீடு தான் உங்களுக்கு வந்து இதோட லிமிட்டு. ஏன்னா அவ்வளோ வந்து உங்களுக்கு ஹில்லில் வந்து அவங்க வந்து கஷ்டப்பட்டு அந்த ராக் அண்ட் பினியன் மெத்தடில் தான் உங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. ஏற்கனவே இமேஜில் காட்டியிருப்போம், பர்ச்சக்கரன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து சப்போர்ட் பண்ணி தான் இந்த ட்ரெயின் வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் த டனல் தான் ட்ராவல் பண்ணுறோம். பார்த்தாலே தெரியும். ஸோ அதோட பியூட்டி என்னங்கிறது சின்ன சின்ன டனல், ஆனால் அதே சமயம் நம்ம ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக கூட இருக்கலாம். நீங்கள் நார்மல் ட்ரெயின் மாதிரி அங்கங்கே மூவ் ஆகலாம், ப்ளஸ் ஸ்பேசியஸாக இருக்கும், டாய்லெட் வசதி இந்த மாதிரிலாம் எதிர்பார்த்து வந்தீங்கன்னா இது டோட்டலாகவே அதுக்கு நேராக ஆப்போசிட்டாக இருக்கும். சின்னதாக தான் இருக்கும். சீட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்காது. வேறு இந்த டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்காது. நீங்கள் மூவ் ஆக முடியாது. இருந்துச்சு லக்கேஜெலாம் நிறைய லக்கேஜெலாம் கேரி பண்ண முடியாது. பட் ஒன் டைம் நீங்கள் இயற்கையோடு ரசிக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ட்ரெயினில் நீங்கள் கண்டிப்பாக ட்ராவல் பண்ணலாம். அது வின்டரில் ட்ராவல் பண்ணுங்கள். மோஸ்ட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஊட்டியிலேருந்து கிளம்பும்போது சரி, இல்லை ஊட்டியிலேருந்து கிளம்பும்போது உங்களோட ரைட் சைடு சீட் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. விண்டோ சீட்டு அதுதான் எல்லாருமே லைக் பண்ணுவாங்க. ஸோ அதில் தான் இந்த சீனரிஸ் இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரைட் சைடு தான் சீனரிஸ் நிறைய இருக்கும். அதே இது நீங்கள் கீழே இந்த மேட்டுப்பாளையம் டு ஊட்டி வரும்போது லெஃப்ட் சைடு பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படின்னா தான் நீங்கள் வந்து சீனரிஸ் பார்க்க முடியும். நிறைய ரிவர்ஸ் பார்க்கலாம், ஃபால்ஸ் பார்க்கலாம். அது வின்டரில் நம்ம போயிட்டுருக்கிறதுனால அந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்தியாவில் உங்களுக்கு வந்து இங்கே இல்லைனா டார்ஜிலிங் தான் நீங்கள் போய் ட்ரை பண்ணணும். ஸோ இந்த ட்ரெயின் ரூட்டில் பார்த்தீங்கன்னா இதோட இன்ஜினோட சர்வீசஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் குன்னூர்லேயே பண்ணுறாங்க. ஸோ அப்படி இல்லை மோஸ்ட்லி இந்த பிரிட்ஜ் தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். உயிரே படத்தில் தையா பாட்டில் இந்த பிரிட்ஜில் தான் உங்களுக்கு வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் தான் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நல்ல ஒரு ஹைட்டான ஒரு பிரிட்ஜு. ஸோ இப்போ நம்ம அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா ஹில் க்ரோன்னு சொல்லுவாங்க. ஹில் க்ரோங்கிறது ஒரு மலைப்பாதையில் காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன ஒரு ஸ்டேஷன். இங்கே வந்து வேறு எதுவும் பப்ளிக் அக்சஸ் எதுவும் கிடையாது. இங்கே ஒரு 10 to 20 மினிட்ஸ் நிப்பாடுறாங்க. டீ ஸ்நாக்ஸ் சூடாக நமக்கு வந்து பஜ்ஜியும் டீயும் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து சார்ஜஸ் ஆகும். மினிமம் சார்ஜஸ் தான், நார்மல் டீ சார்ஜஸ் தான். உங்களுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு பஜ்ஜியும் ஒரு டீயும் பார்த்திங்கன்னா 30 rupees சார்ஜஸ் ஆச்சு. இங்கே நிறைய மங்கீஸ் இருக்குது. மங்கீஸுக்கு நம்ம வந்து அப்பளப்பொரி வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதையும் வாங்கி அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். இங்கே ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் அவங்க வந்து நிப்பாட்டுற ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இன்ஜினுக்கு வந்து ஸ்டீம் இன்ஜினுக்கு வந்து வாட்டர் ஃபில் பண்ணுறதுக்கு. ஸோ அது கூட ஒரு மெயின் ரீசனாக கூட இருக்குது. ஸோ அந்த டைமில் நமக்கு வந்து அவங்க வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹில் க்ரோவ் தாண்டி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கீழே இறங்கிடுவோம். மோஸ்ட்லி கிட்டத்தட்ட நமக்கு வந்து ட்ராவல் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. அதாவது இங்கேருந்து ஒரு 10 to 15 மினிட்ஸில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கல்லார்னு ஒரு ஸ்டேஷன் வரும். மேட்டுப்பாளையத்துக்கு முன்னாடி, அதாவது சமதள பகுதியும் கூட சொல்லலாம். ஸோ இதோட இன்ஜின் கேபினெட்லாம் இப்போ நம்ம பார்த்தோம். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபஸ்ட் கிளாஸ், செகண்ட் கிளாஸ், அன்ரிசர்வ் 3 ஒரு வகையான டிக்கெட் நமக்கு வந்து பிரிச்சுருக்காங்க. ஃபஸ்ட் கிளாஸ் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். செகண்ட் கிளாஸ் நார்மலாக நீங்கள் சிட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு பெஞ்சில் அந்த மாதிரி. அன்ரிசர்வ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெருக்கமாக இருக்கும். முட்டெல்லாம் வைக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீட்டர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் நெருக்கமாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துருக்க தான் ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட். ஃபஸ்ட் கிளாஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பேசஸாக இருக்கும். இது எப்படி நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நீங்கள் 3 months பிஃபோரே நார்மலாக உங்களை ரயில்வே எந்த மற்ற ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுற மாதிரியே நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ ஆன்லைனில் ஐஆர்சிடிசி வெப்சைட்டில் நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு ப்ரீ பிளான் பண்ண முடியாது, அட் டைம் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னா இதோட பெஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தக்கல் டிக்கெட். நார்மலாக நீங்கள் தக்கல் டிக்கெட் போடுற மாதிரியே போட்டுருங்க. இல்லை எனக்கு அதுவும் முடியாது, தக்கல் டிக்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா 300 என்னமோ சார்ஜஸ் வருது செகண்ட் கிளாஸ்க்கு. இதே நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸ் ட்ரை பண்ணிங்கன்னா 600 சார்ஜஸ் வருது. இல்லை எனக்கு அதுவும் அவ்வளோ சார்ஜஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பிஃபோராக 2-3 ஹவர்ஸ் முன்னாடியே காலையில் 7 மணிக்கு மேட்டுப்பாளையத்துலேருந்து கிளம்புது 7:10க்கு. ஸோ நீங்கள் ஒரு 2-3 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே வந்தீங்கன்னா 25லேருந்து 30 டிக்கெட்ஸ் வரைக்கும் அன்ரிசர்வ் டிக்கெட் கொடுக்குறாங்க. ஜஸ்ட் ஒரு 175 rupees தான் சார்ஜஸ் ஒரு ஆளுக்கு. இல்லை எனக்கு ஊட்டியிலேருந்து வரணும்னா ஊட்டியில் 2 o'clock ஸ்டார்ட் பண்ணுறாங்க ட்ரெயினை எவ்ரிடே. நீங்கள் ஒரு வந்து 11 அந்த மாதிரி வந்துட்டிங்கன்னா க்யூவில் நின்று கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து டிக்கெட் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு அதுவும் வேண்டாம், எனக்கு எதுவும் கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து லோக்கல் ட்ரிப்பு, ஸோ குன்னூர் டு
ஊட்டி லோக்கல் ட்ரிப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கோச் பொசிஷன் பார்த்துக்கோங்க. அந்த கோச் பொசிஷன் நம்ம வீடியோ ரெஃபர் பண்ணிவிட்டு டிக்கெட் புக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நீங்கள் உங்களுக்கு விண்டோ சீட்டை வந்து லைக் பண்ணி புக் பண்ண முடியும். இது வந்து உங்களுக்கு வந்து ஊட்டி டு மேட்டுப்பாளையம், மேட்டுப்பாளையம் டு ஊட்டியோட ட்ரெயின் ஷெட்யூல். இவ்வளோதான் ஈஸி மெத்தடு, வேறு ஒன்றுமே இல்லை. அர்ஜென்ட்டாக ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ட்ரெயினில் ட்ராவல் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா தக்கல் புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சார்ஜஸ் வரும், பட் வேறு ஆப்ஷன் இல்லை. இந்த ட்ரெயினை நீங்கள் ட்ராவல் பண்ணணும், இயற்கையோடு ரசிக்கணும், ஒன் டைமாவது லைஃப் டைம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தக்கல் டிக்கெட் புக் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட ஜேர்னியை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் இந்த ட்ரெயினோட ப்ளஸ் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பார்க்க போகிறது மைனஸ். மைனஸ் என்னென்னா, இதோட ஸ்டீம்லேருந்து வர போக நமக்கு வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் வருது. குழந்தைங்களுக்கு ரொம்ப கண்டிப்பாக இரிட்டேட்டிங் ஆகும், கோல்டு ஆகக்கூட சான்சஸ் இருக்குது. ஸோ அதுலேருந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு மாஸ்க் ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க. குறிப்பாக டனலுக்குள்ளே போகும்போது ரொம்ப க்ளோஸ்டில் போகிறதுனால இதோட புகை நமக்கு வந்து கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணுது. ஸோ அதில் ப்ரிவெண்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம கொடுத்த தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருந்துச்சுன்னா, நாங்கள் போட்ட எஃபெக்ட் உங்களுக்கு ரீச் ஆகிருந்ததுன்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.